Hello everyone, இன்னைக்கு NAD hybrid DAC Amplifier தான் பார்க்க போறோம். இது C368. இது என்ன ஃபால்ட்னா நோ சவுண்ட் ஃபால்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இது ஆன் பண்ணால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் ஆன் ஆகும், உடனே ஆன் ஆகாது இந்த மாடல் அப்படி. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டிஸ்பிளே வந்துட்டு அதுக்கப்புறம் இன்புட் ரீட் ஆகும் இந்த மாதிரி. இன்புட் என்ன கனெக்ட் பண்ணியிருக்கேன், அனலாக கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஆப்டிக்கல் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆப்டிக்கலில் தான் இருக்குது. ஆப்டிக்கல் ஒன்றில் வால்யூம் வந்து 23.5 இருக்குது. ஃபுல் சவுண்டு வச்சாலும் சவுண்டு வராது. நம்ம வந்து சோர்ஸை மாற்றணுன்னா லைன் 2ல் தான் அனலாக் கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, ஃபுல் வால்யூமில் இருக்குது. ஸோ அது என்ன ஃபால்ட்டுன்னு வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த டாப் கவர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்ன ஃபால்ட்டுன்னா இதில் நமக்கு வந்து சவுண்டு வரலனா எதனால் வரலனா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்ன, நீங்கள் இந்த மாதிரி ஐஎன்டி யூனிட்டில் போயிட்டீங்கன்னாவே நம்ம வந்து டெஸ்ட் பாயிண்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்த உடனே இதெல்லாம் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா சரியாக கவனிக்கிறது தான் இல்லை அவங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல அவங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல கவனிங்க, இங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து எஸ்எம்டி இருந்தாலும் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் இருக்கும். இங்கெல்லாம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணும்போது வோல்டேஜ்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகுதா அப்படின்னு பார்த்துலாம். நம்மளுக்கு எதனால் சஸ்பெக்ட் அதிகமாக இருக்குன்னா இந்த இடத்துல வந்து எஸ்எம்பிஎஸ் இருக்குது. எஸ்எம்பிஎஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு பான் சிம்டம்ஸும் இல்லை, க்ளீனாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம பார்க்க வேண்டியது இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வோல்டேஜ் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் வோல்டேஜ் வந்து ஷார்ட்டேஜ் ஆனாக்கா இமீடியட்டாக வந்து செட்டு ஸ்டாண்ட் பைக்கு போய்டும், இல்லை எரர் இண்டிகேஷன் வரும். ஆனால் இந்த இடத்துல எந்த ஒரு எரரும் இண்டிகேஷனும் ஆகலை. ஸோ ஓகே, இது வந்து இப்போ ஆன் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் டிஸ்பிளே வரும். நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா இந்த இடத்துல நம்மளுக்கு எரர் இண்டிகேஷன் வந்துடும். ஆனால் இந்த இடத்துல எந்த ஒரு எரர் இண்டிகேஷனும் வரல, க்ளீனாக ஆன் ஆகிட்டு உள்ளே போயிடுது. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது என்னென்னா இந்த இடத்துல வோல்டேஜ் எல்லாமே 1 by 1 டெஸ்ட் பண்ணிடலாம். இங்கே -12 வோல்ட் கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு -11.82 இருக்குது. ஸோ +12 வோல்ட். வா சூப்பர். +12 வோல்ட்டில் சுத்தமாக வரல. -7.5 வோல்ட்டில் -7.64 வருது. ஸோ +7.5ல் நம்மளுக்கு சுத்தமாக வரல. நம்மளுக்கு ப்ராப்ளம் என்னென்னா வோல்டேஜ் வராமல் இருக்குது. இந்த இடத்துல வோல்டேஜ் வரலன்னா உங்களுக்கு சவுண்ட் எதுவுமே எனேபிள் ஆகாது. அதாவது ஓப்பன் சர்க்கியூட்டும் சரி DAC சர்க்கியூட்டும் எதுவுமே வந்து சப்ளை போகல, அதனால் நம்மளுக்கு சவுண்டு வராது, கண்டிப்பாக வராது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டர் ஐசிலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இதுக்கே பவர் வருதா இல்லையான்னு நம்ம பார்க்கணுன்னா டேரெக்டாக வந்து பவர் சப்ளைலேருந்து தான் பார்க்கணும். எஸ்எம்பிஎஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது, டவுட் இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கேருந்து தான் இந்த பவர் போகுது, இந்த இடத்துல டச் பண்ணால் தெரிஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு நெகட்டிவ் பவர் சப்ளை வந்து 22 வருது. இது கிரவுண்டாக இருக்கும். ஓகே, இதுவும் கிரவுண்டாக இருக்கும். பாசிட்டிவ், இது பாசிட்டிவ். ரெட்டில் எப்பவுமே யூனிவர்சல் கோடு தான், ரெட்டில் இருந்துச்சுன்னா அது பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு பாசிட்டிவ் பவர் சப்ளையே வரல. 0.279 தான் இருக்குது, அது மைனஸில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் பவர் சப்ளை வந்து எஸ்எம்பிஎஸ்லேயே வரல. அது அப்படியே இங்கே ட்ராக் பிடிச்சி இங்கே வந்தாக்கா இங்கேயே தெரிஞ்சிடும். சாரி, இங்கே ஜூம் குறைச்சிட்றேன், ஜூம்லேயே இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவு கவர் ஆகும் க்ளீனாக. இந்த இடத்துல பாசிட்டிவ் பவர் சப்ளைலேயும் -284 இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃபால்ட்டு வந்து ஓரளவு தெரிஞ்சிடுச்சு ஈஸியாகவே. இந்த செட்டில் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் அது கஷ்டமாக கூட இருக்கலாம். இங்கே ஏதாவது ஷார்ட் இருந்து இந்த இடத்துல பவர் சப்ளையில் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனேபிள் ஆகாமல் இருக்கலாம், இல்லைனா பவர் சப்ளை ஷார்ட் இருக்கலாம். எது வந்தாலும் நம்ம 1 by 1 ஸ்டெப்பாக எடுத்தால் தான் தெரியும். ஸோ இப்போ வந்து இந்த பவர் ஃப்ளாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல இந்த பவர் ஃப்ளாக் வந்து நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இங்கே வோல்டேஜ் வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துடலாம். இப்போது -26ல் போகுது. இது கண்டிப்பாக ஒரு ஃபால்ட்டில் தான் இருக்குது. 26லாம் இருக்காது. +ல் வந்து ஸ்டில் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சப்ளையும் வரல, பாசிட்டிவில் வந்து எந்த ஒரு சப்ளையும் வரல. ஸோ நம்மளுக்கு வந்து பவர் சப்ளை தான் ஃபால்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் அந்த ஃப்ளக் எடுத்து விட்ட உடனே இங்கே பாருங்கள் டிசி ஓகே, ஏசி வந்து எரர் இருக்குது,
டெம்போ ஓகே. இந்த இடத்துல வந்து எரர் இண்டிகேஷன் காமிக்குது பாருங்கள். ஸோ நம்ம வந்து இங்கே நம்மளுக்கு வந்து ஃபால்ட் இருக்குன்னு சொல்லுது இனிஷியல் பவர் சப்ளைல. நம்ம இதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இது என்ன இண்டிகேஷன் பண்ணியிருக்குன்னா, இப்போ வந்து நெகட்டிவ் வோல்டேஜ் வரும்போதே நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் கட் ஆகும் போதே ட்ரிகர் ஆகிருக்கணும். அது ஆகலை. நம்மளுக்கு இந்த இடத்துல ஷார்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நம்ம வந்து இதை கிளியர் பண்ணாக்கா இது சென்ஸ் ஆகிட்டு ஓகே ஆகிடுமான்னு தெரியல. ஸோ நம்ம இருந்தாலும் இந்த பவர் சப்ளை முதல்ல செக் பண்ணலாம். இதை வெளியே எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இருந்தாலும் இப்படி பார்க்கறதுக்கு எந்த ஒரு ஃபால்ட் இருக்காமே தெரியல, க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு கெப்பாசிட்டியும் பல்ஜ் ஆகலை. வெளியே எடுத்தால் தான் தெரியும் பேக்கில் ஏதாவது அசம்பிளி கொடுத்துருக்கானா இல்லை வேறு ஏதாவது பர்ன் காம்பவுண்ட் இருக்கா மேலே அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பவர் சப்ளை தனியாக வெளியே எடுத்துட்டேன். ரொம்ப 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 நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு பர்ன் ஸ்பாட் தெரியுது. ஸோ இங்கே பார்க்கும்போது மேலே பார்க்கும்போது எல்லாமே க்ளீனாக இருக்க மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு ஃபெயில்டு காம்பவுண்ட் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் அடியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், பாசிட்டிவ் பவர் சப்ளை 20 வோல்ட். ஸோ நம்மளுக்கு வந்து 26 வோல்டேஜ் வரைக்கும் போச்சு. இன் சர்க்கியூட்டில் 23 போச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக 20 தான் வரணும். இந்த இடத்துல பாசிட்டிவில் வந்து பர்ன் ஆகிருக்கு. கெப்பாசிட்டர் வந்து உடஞ்சே இருக்குது பாருங்கள். ஸோ பர்ன் ஆகி உடஞ்சே இருக்குது. அந்தளவு பர்னிங் இருக்குது இதில். மற்றபடி வேறு எந்த ஒரு காம்பவுண்டும் ஃபெயில்டு நம்ம தெரியல. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த சர்க்கியூட் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். பாசிட்டிவ் சப்ளை மட்டும் தான் பார்க்கணும். ஸோ பாசிட்டிவ் ரயில் எங்கெல்லாம் போதோ அதெல்லாம் வந்து பார்த்து இந்த இடத்துல வந்து ரெக்டிஃபையர் ஆகிட்டு நம்மளுக்கு பாசிட்டிவ் லைன் வந்து அதுக்கப்புறம் ஷார்ட் இருந்துச்சுன்னா ஓகே. இல்லை சிம்பிளாக இங்கே மட்டும் இருந்து இது ரெடி பண்ணால் ஓகே. நம்ம பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் ஃபால்ட் வந்து இப்போ தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பர்ன் ஆயிருந்தாவே ரொம்ப நல்லது. அது ஈஸியாக ரெடி பண்ண பார்க்கலாம். அதுக்குன்னு எக்ஸஸாக பர்னர் ஆகிருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நம்ம வந்து இப்போது இது நான் உங்களுக்கு ஃபால்ட் வந்து பின் பாயிண்ட் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன பண்ணேன்னு. ஸோ இப்போ தான் நான் டெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் இதில் என்ன சேஞ்ச் பண்ணிருக்கேன்னா ஒன்றுமே பண்ணலைங்க. ஒரே ஒரு கெப்பாசிட்டர் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஒரு பர்ன் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா, இது வந்து 104 அதாவது 100 NF 1100 வோல்டு கெப்பாசிட்டர். ஸோ இது வந்து பர்ன் ஆகிட்டு இருந்துச்சு. நான் இங்கே இருக்கிற எல்லாமே டெஸ்ட் பண்ணும்போது எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்ம கெப்பாசிட்டர் எல்லாமே செக் பண்ணும்போது எல்லாமே நல்ல வேல்யூவில் இருக்குது. எந்த ஒரு டிஃபெக்டும் இல்லை. ஸோ இங்கே நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் வாப்லிங் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இனிஷியலாக வந்து இந்த 2 கேப் மேலே டவுட் இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் வாப்லிங் இருக்க மாதிரி இருந்துச்சு. இங்கே இருக்குது பார்த்துக்கிங்களா. ஸோ இது வந்து பல்ஜாக இருக்குமோ அதனால் நம்மளுக்கு வாப்லிங் இருக்கும்னு பார்த்தா இல்லை. அது சால்டர் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் வைக்கல, கொஞ்சம் தூக்கி பண்ணதுனால அங்கே வாப்ல ஆகுது. மற்றபடி வேல்யூவில் வந்து இஎஸ்ஆர் வேல்யூவிலும் சரி கெப்பாசிட்டர் வேல்யூவிலும் சரி எந்த ஒரு குறையும் இல்லை. க்ளீனாக இருக்குது கெப்பாசிட்டர். ஸோ இங்கே இருக்கிற எல்லா எஸ்எம்டியும் செக் பண்ணதில் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால நான் இது மாற்றிருக்கேன். இந்த ஒரு கேப் மட்டும் மாற்றிட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ லக் இருந்தாக்கா இந்த ஒரு ஃபால்ட்டிலே இது கிளியர் ஆகிடணும். ஸோ அப்படி கிளியர் ஆகிடுச்சுன்னா இல்லை இங்கே ஏதாவது ஃபால்ட் இருந்து அதனால இது பான் ஆகுச்சு, திரும்ப வேறு ஏதாவது ஃபால்ட்டுக்கு லீட் ஆகி போச்சுன்னா அதுவும் பார்க்கணும். ஸோ நம்ம இது அசம்பிள் பண்ணால் தான் தெரியும். இப்போதைக்கு இதில் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை இந்த கெப்பாசிட்டரை தவிர. ஸோ இப்போதைக்கு இந்த கெப்பாசிட்டரை மாற்றிட்டு இது நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது போட்டால் ஆன் ஆகணும். இதை வந்து வெளியே வச்சு நம்ம ஆன் பண்ணி பார்க்க முடியாது. எனேபிள் சிக்னல் வந்து நம்மளுக்கு சிபியூலேருந்து வரணும். ஸோ மேனுவலாக நம்ம எனேபிள் சிக்னல் கொடுத்தாக்கா இது மற்ற வோல்டேஜ் எல்லாம் டிடெக்ட் ஆகிட்டு உடனே ஷட் ஆஃப் ஆகிடும். இந்த டைப்பில் அந்த மாதிரி இதில் பவர் வந்து எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆனால் தான் வந்து பக்கம் ஒர்க் ஆகும். இல்லைன்னா ஆட்டோ ஷட் ஆஃப் ஆகிடும். ஸோ நம்ம இதை கனெக்ட் பண்ணியே செக் பண்ணிடலாம். சீரீஸில் கொடுத்து செக் பண்ணலாம். ஏதாவது பான் ஆச்சுனாலும் உடனே வந்து அதில் ஃபியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உடனே ஆஃப் பண்ணிடலாம். சீரீஸில் இருக்கிறதும் டேமேஜும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இதை அசம்பிள் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம சீரீஸில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சீரீஸில் கொடுக்கும்போது கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட்டுன்னு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒர்க் ஆகிருந்துச்சு, அதனால் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தைரியமாகவும் சீரீஸில் கொடுக்கலாம். ஓகே, செட் ஆன் பண்ணியாச்சு. ஸோ பவர் வந்து கன்சியூம் ஆகுது. நம்மளுக்கு வந்து சீரீஸில் பல்பு சுத்தமாக எரியல, அதனால் பவர் பக்காவாக கன்சியூம் ஆகுது. எந்த ஒரு எரரும் வரல. இது வரைக்கும் ஆன் ஆகிட்டு நிற்குது. ஓகே, இங்கே எந்த ஒரு எரரும் வரல. அதனால் நான் வந்து பவர் வந்து செக் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்துடலாம். கிரவுண்ட் வந்து எங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த சேஸில் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி செக் பண்ணும்போது இந்த இடத்துல +7.5 சூப்பர். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ 7.5 வோல்ட் கரெக்டாக வருது. இங்கே மைனஸ் வோல்டேஜ் -7.5 அதுவும் ஓகே. +12 வோல்ட் வராமல் இருந்துச்சு. இந்த இடத்துல +12 வோல்ட் வந்துருச்சு. ஸோ -12 வோல்ட்டில் -11 வோல்ட் வருது. இது என்னன்னு பார்க்கணும்.
இங்கே டெஸ்ட் பாயிண்ட் இல்லாமல் இங்கே ஒரு டெஸ்ட் பாயிண்ட் இருக்கும், அதாவது ரெகுலேட்டர் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் -12 வோல்ட் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 11 வோல்ட் வருது. இது என்னென்னு பார்க்கணும். மைனஸ் வோல்டேஜ் லைட்டாக ட்ராப் ஆகுது. இப்போ ப்ளஸ் வோல்டேஜ் கரெக்டாக வருது. மைனஸ் வோல்டேஜ் முன்ன எக்ஸஸாக வந்துருந்துச்சு, இப்போ ஆனால் ட்ராப் ஆகுது. ப்ளஸ் வோல்டேஜ் கரெக்டாக வருது 12 வோல்ட்டு. இந்த இடத்துல 18 வோல்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே 12 வோல்ட்டு இங்கேயே குறையுது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளஸ் வோல்டேஜ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மைனஸ் வோல்டேஜ் இந்த இடத்துல -18 வோல்ட் வரதுக்கு பதிலாக -12 வோல்ட் வருது. ஸோ ஸ்டில் வந்து மைனஸ் வோல்டேஜ் ரயிலில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. முதல்ல வந்து மைனஸ் கரெக்டாக இருந்துச்சு, இப்போ ப்ளஸ் வந்து கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போது மைனஸ் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இது என்னென்னு நம்ம பார்க்கணும். ஸோ அதையும் நான் பார்த்துட்டு இந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா இல்லை பவர் சப்ளைலேருந்து திரும்ப கம்மியாக வருதான்னு பார்க்கணும். ஸோ அதை நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது 220 நம்ம கொடுக்கும்போது அந்த வோல்டேஜ் ப்ராப்ளம் இப்போ சரியாயிடுச்சு. அது ஜஸ்ட்டு நான் ஃப்ளக் பண்ணி இதில் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னும் போதே அது க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து 7.52. ஸோ இங்கே கொஞ்சம் கம்மியாக நம்பர் இருந்துச்சு, இப்போ 7.64 கரெக்டாக அதிகமாகவே வருதுன்னு சொல்லலாம். இங்கே -12 வோல்ட்டுக்கு -11.82. ஸோ இங்கேயும் +12 வோல்ட். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு வோல்டேஜ் ப்ராப்ளம் எல்லாமே க்ளீனாக இருக்குது. 220 கொடுத்து கூட எதுவுமே வந்து ட்ரிப் ஆகலை, எல்லாமே வந்து எரர் எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஸோ மியூட்டிங்லேயும் இருக்குது பாருங்கள். இதை ரிலீஸ் பண்ணிட்டா பக்காவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இன்புட் அவுட்புட் கொடுத்து உங்களுக்கு சவுண்டு வருதான்னு செக் பண்ணணும். ஸோ மற்றபடி வேறு ஏதாவது ஃபால்ட் இருக்கா அப்படின்னு அப்போ தான் தெரியும். இன்புட் கொடுத்துட்டு அவுட்புட் கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. ஸோ இப்போ நான் இன்புட் அவுட்புட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இன்புட் வந்து அனலாக் கனெக்ட் பண்ணியிருக்கேன், லைன் 1ல் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவுட்புட் வந்து 2 ஸ்பீக்கருமே கனெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பேக்கில் பார்த்தா தெரியும். நம்ம ஆப்டிக்கல் கொடுத்து செக் பண்ணிடலாம். ஸோ இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மியூட்டிங்கில் இருக்குது. இப்போ நான் வால்யூம் ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்கள். இன்சைட் சாங் ப்ளே பண்ணியிருக்கேன், ஆப்டிக்கல் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது லைன் 1 கரெக்டாக இருக்குது. சோர்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது சோர்ஸ் மாறிக்கும். ரிமோட் இருக்குது, ரிமோட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்டிக்கல் இருக்குது, ஆப்டிக்கல் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆப்டிக்கலில் வந்து டிவிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாங் போயிட்டுருக்கு. சவுண்ட் வைக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா டெப்த்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பயங்கரமான ஒரு பேஸ் எஃபெக்ட்டு, கிளியர்னஸும் அந்தளவு பயங்கரமாக இருக்குது. நல்ல ஒரு செட்டு. ஓகே, இதில் இப்போது மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது ப்ளூடூத்து, ஸோ இந்த ப்ளூ OS மாடியூல் இதெல்லாம் செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து ப்ரைமரி ஃபால்ட்டு கிளியர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் டெஸ்டிங் இதுதான் இருக்குது. ஸோ டெஸ்டிங் எல்லாமே கிளியர் ஆகிடுச்சுன்னா டெலிவரி கொடுத்துட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.